ஆல் டைப் ஆஃப் வெயிங் ஸ்கேல் மேனுஃபேக்சர் பண்ணி தமிழ்நாடு கேரளா பாண்டிச்சேரி ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா ஒரு மிஷினை சேல்ஸ் பண்ணும்போது அரசாங்க முத்திரையோட சேல்ஸ் பண்ண சொல்றாங்க. ஓகே ஓகே, நாங்கள் சீல் பண்ணி தந்துடுவோம். இதுதான் டேபிள் டாப்ல மினி இருக்கும். இதுதான் ஸ்மால் சைஸ் வெயிங் ஸ்கேல் மிஷின்ஸ். இது வந்து அப் டு 20 kg பார்த்துக்கலாம். நீங்கள் கடலுக்கு கொண்டு போகிறோம் பார்த்தீங்களா, ஃபிஷர்ஸ் அந்த மாதிரி அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஃபுல் எஸ்எஸ்ல இருக்கும். இது வந்து இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம் ஸ்கேல். ஓகே, ஒரு ஸ்பின்னிங் மில் யூனிட் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் இது. நீங்கள் பார்த்துக்கலாம். பேட்டரியை சேவ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்கு. பேட்டரி சேவ் பண்ணலாம். இப்போ எப்படின்னா மிஷினை நீங்கள் வெயிட் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். ஓகே ஓகே. கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா அதிக நேரம் பேட்டரி பேக்கப் வேணும்னு கேட்குறாங்க. சேம் அவுட் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வித்தவுட் டினாமினேஷனில் கவுண்ட் பண்ணி கொடுத்துரும். ஓகே, இப்போ 224 மட்டும் கவுண்ட் பண்ண முடியும். 500 போட்டீங்கன்னா 500 மட்டும் கவுண்ட் பண்ண முடியும். அதுலேயே வந்து அதுதான் மல்டிபிள் கேஷ் கவுண்டிங். எவ்வளோ வேணா போட்டுக்கலாம். எவ்வளோ வேணா போட்டுக்கலாம். வித் டினாமினேஷனோட வந்துடும். இதெல்லாம் எவ்வளோ அமௌண்ட் வருது?